கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு தேமுதிகவினர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாளை தென்சென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணியினர் சைதாப்பேட்டையில் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் கேக் வெட்டியும் இனிப்புகளை வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர். தென்சென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் சச்சின் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகச் செயலாளர் வி சி ஆனந்தன் கலந்து கொண்டு கேப்டன் பிறந்த நாளில் கேக் வெட்டி அங்கிருந்த வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் இந்த நிகழ்வில் சைதை பகுதி செயலாளர் சைதை ஏ அகமது, மாவட்ட பொருளாளர் சைன் ராஜ்குமார், வட்டச் செயலாளர் ஒய் எஸ் கணேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதேபோல் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாநகர மாவட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கழக கொடியேற்றி ஏழை எளிய மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக தேமுதிக தொழிற்சங்கம் சார்பில் சேலம் ராமகிருஷ்ணா பகுதியில் உள்ள அரசு போக்குவரத்து பணிமனை முன்பு கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொழிற்சங்க செயலாளர் முத்து மற்றும் செல்வமணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியை ஏற்றி இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து அஸ்தம்பட்டி பகுதிக்கு உட்பட்ட ராமகிருஷ்ணா சாலையில் பகுதி செயலாளர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி ஏழை எளிய மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இதேபோல மாநகர் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கழக கொடியை ஏற்றி இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனிடையே கந்தளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேற்கந்தியனூர் கிராமத்தில் கேப்டன் பிறந்த நாளை முன்னிட்டு கந்தளி ஒன்றிய கழக அவைத் தலைவர் ரமேஷ் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பென் பென்சில்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மாவட்ட துணைச் செயலாளர் சி எஸ் சரவணன் மற்றும் குணபாலன், ஆறுமுகம், கே சுதாகர், லட்சுமணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனா்.